Hi friends, welcome to Joyster channel. So இன்னைக்கு உங்களுக்கு ஒரு ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்யறதுன்னு காட்ட போறேன். இது ரொம்ப டேஸ்டியான ஸ்வீட். கேக் சாப்பிடுற மாதிரியே இருக்கும். ஸோ கேக்கோட இன்னும் டேஸ்டியாகவும் இருக்கும், சாஃப்டாக. ஸோ இது கர்நாடகா சைடு ரொம்ப ஃபேமஸான டிஷ்ஷு. ஸோ ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையானது ஒரு 1/4 லிட்டர் பால் எடுத்துகிட்டு இருக்கிறேன், ரவை ஒரு 1/4 கப், சர்க்கரை ஒரு 1/4 கப், ஸோ 2 முட்டை. ஸோ உங்களுக்கு முட்டை சேர்த்துக்க விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. முட்டை வேண்டான்னு நினைக்கிறவங்க ஒரு 1/4 கப் தயிர் சேர்த்துக்கலாம். ஸோ ஆப்ஷனல், உங்களுக்கு வெஜிடேரியனாக இருந்து முட்டை அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் தயிர் கூட சேர்த்துக்கலாம். இல்லை முட்டை பிடிக்கிறவங்க எக் சேர்த்துக்கலாம். இல்லை இது ரெண்டும் இல்லைன்னாக்கா 2 பனானா சேர்த்துக்கலாம். ஸோ ஆப்ஷனல். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா கேக் ட்ரே எடுத்துகிட்டு அதுக்கு கொஞ்சம் பட்டர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா க்ரீஸ் பண்ணிக்கோங்க. நம்ம கேரமல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். உங்களுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க, அதில் 1/4 கப் அளவு சர்க்கரை போட்டுக்கோங்க. நல்லா லோ ஃப்ளேமில் அடி பிடிக்காமல் நல்லா கரண்டியை வச்சு கலந்துட்டே இருங்க. நல்லா அந்த ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா அந்த சர்க்கரை எல்லாம் கரைஞ்சி பாவாட்டம். தண்ணியெல்லாம் ஊற்ற தேவையில்லை. தண்ணி ஊற்றாமையே அடி பிடிக்காமல் கலந்துட்டே இருந்தாக்கா அது கொஞ்சம் அப்படியே சர்க்கரை எல்லாம் மெல்ட் ஆகி ப்ரௌன் கலரில் டர்ன் ஆகும். ஸோ அந்த நல்லா ப்ரௌன் கலர் வந்த உடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கேரமல் ரெடி. ரொம்ப டார்க் ஆகாமல் கொஞ்சம் கோல்டன் ப்ரௌனிஷ் வர மாதிரி வந்த உடனே நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி க்ரீஸ்டு பேனுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனை க்ரீஸ் பண்ணி ரெடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு பவுலில் பால் ஊற்றிட்டு இருக்கிறோம். ஸோ 1/4 லிட்டர் பால், திக்கான பால், தண்ணி எதுவும் ஊற்றினா கொஞ்சம் பால் காயிட்டும். இதில் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். சும்மா கொஞ்சம் ஆட் பண்ணால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பால் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு, சுகரும் நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு 1/4 கப் அளவு நம்ம ரவை சேர்த்துக்கலாம். இது நார்மல் ரவை தான், உப்புமாலாம் செய்வோமே அந்த ரவை. ஸோ ஒரு 1/4 கப் அளவு எடுத்து கைவிடாமல் கலரிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இது வறுக்காத ரவை. எக்கு பிடிச்சி ஊற்றிக்கோங்க. எக் பீட்டர் இருந்தால் எக் பீட்டரில் கூட செய்யலாம். இல்லை மிக்ஸி ஜார் இருந்தால் கூட நம்ம மிக்ஸி ஜாரில் நல்லா பீட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு எக்கு ஆட் பண்ணியிருக்கிறேன், அதில் பனானா ஒன்று போட்டுறேன், கொஞ்சம் தயிர். மிக்ஸி ஜாரில் நல்லா நைஸாக பீட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா எக் பீட்டர் இருந்தால் நீங்கள் எக் பீட்டரில் கூட நல்லா நைஸாக அடிச்சிக்கலாம். இப்போ நம்ம இந்த ரவை ரெடி பண்ணி வச்ச ரவையில் இப்போ நம்ம மிக்ஸி ஜாரில் இருந்து அந்த எக்கு, பனானா, கொஞ்சம் தயிர் 3 மிக்ஸியில் அரைச்சி நல்லா ப்ளஃபியாக வர வரைக்கும் நல்லா பீட் பண்ணிவிட்டு நான் இதில் ஆட் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் பீட்டர் இருந்தால் கூட எக் பீட்டர் வச்சு கூட நல்லா பீட் பண்ணிவிட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த கலவையை கேரமல் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஊற்றிட்டு கொஞ்சம் டேப் பண்ணி விட்டுக்கோங்க, ஈவனாக செட் ஆகும். இப்போ நம்ம ரெடி பண்ண அந்த கலவையை
அந்த ட்ரே எடுத்து இதில் வச்சுட்டு ஒரு பிளேட் கண்டிப்பாக அது மேலே மூடிட்டு நம்ம இதை ஒரு 20 நிமிஷம் அப்படியே வேக வைப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது ஒரு 20 நிமிஷம் அப்படியே வேகட்டும் ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 20. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 20 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வெந்திருக்கான்னு பார்க்கலாம். ஸோ ஒரு நைஃப் எடுத்து இப்படி இன்சர்ட் பண்ணால் ஒட்டாமல் வரணும். ஸோ வெந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா சூடு ஆறட்டும். கொஞ்சம் நேரம் ஃப்ரீசரில் வச்சுட்டு தான் நீங்கள் இதை கட் பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. பாருங்கள் எவ்வளோ நல்லா அழகாக வந்திருக்கு, பர்ஃபெக்டாக. ஸோ யாராவது கெஸ்ட்டு வந்தாக்கா பாருங்கள் உங்களை சாஃப்டாக ஈஸியாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு கேக்கு ஈஸியாக ரெடி பண்ணியாச்சு. நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்டியான ஸ்வீட் ரெடி. ஸோ உங்களுக்கு இதே மாதிரி நான் சொல்லி கொடுத்த ப்ரொசீஜரில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இது கண்டிப்பாக இது ரொம்ப பிடிக்கும். பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இப்போ குவாரண்டைன் பீரியடில் வீட்டில் இருக்கும்போது அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் இல்லாமல் ஸோ இந்த மாதிரி ஈஸியாக ஒரு ஸ்நாக்ஸ் டெய்லி செஞ்சு கொடுத்து அவங்களுக்கு கொஞ்சம் என்ஜாயாக ஃபீல் பண்ண வைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனல் ஜாய்ஸ்டரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.